If there is one thing that will terrorize the enemy, it is the sound of your praise. நம்முடைய துதியின் சத்தம் சத்துருவை மிரள பண்ணுகிற ஒரு சத்தம். ஆகவேதான் தாவீது சொன்னான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆடு மேய்க்கிற தாவீது அரசனாய் உயர்ந்ததனுடைய ரகசியம் இதுதான் நான் நம்புறேன். Make a choice to praise God. Make a choice to exalt him in the midst of all the challenges. எல்லா சவால்களின் மத்தியிலும் அவரை உயர்த்த, அவரை துதிக்க தீர்மானம் செய்யுங்கள். கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் வரும். கர்த்தருடைய கிருபையினால் சூழப்படுவீர்கள். தாவீதை உயர்த்தினவர் நம்மையும் உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.